வணக்கம், என் பெயர் டாக்டர் புருத்தவன். இன்று இந்த வீடியோவில் நாங்கள் பேசப் போகிறோம், சிறுநீரக செயல்பாட்டில் சுவாசிக்க கஷ்டம் ஏன் வருகிறது, சிறுநீரகம் பாதிக்கப்படுவதால் அது எவ்வாறு நமது உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முயற்சிப்போம். இந்த வீடியோவில் முதலில் சுவாசிக்க கஷ்டம் எப்போது, எவ்வாறு சிறுநீரக நோயாளி உணர முடியும் என்பதை ஆரம்பிப்போம். உங்களுக்கு அல்லது உங்களுடைய அறிமுகமானவருக்கு சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு நடக்கும்போது சுவாசம் அதிகமாகிறது என்றால் அது வேறு ஒரு காரணத்தை குறிக்கிறது. அந்த நோயாளியை படுக்க வைத்து அவர் படுத்து தூங்குவதற்கு படுக்கும்போது சுவாசம் திணற ஆரம்பித்தால் அது வேறு ஒரு காரணத்தால் ஏற்படுகிறது. இப்போது இதற்கு என்ன காரணம், ஏன் இது நடக்கிறது என்பதை நாங்கள் ஆழமாக புரிந்து கொள்வோம். சிறுநீரகம் குறைவாக செயல்படுவதால் உடலில் இரத்த சோகை ஏற்படுகிறது. ஏனெனில் உடலில் ஹீமோகுளோபின் உருவாகவில்லை. ஹீமோகுளோபின் 5 அல்லது 6 அளவில் உள்ளது. இப்படிப்பட்ட நோயாளி படிக்கட்டுகளை ஏறினால் மூச்சு திணறும், 10 அடிகள் நடந்தால் மூச்சு திணறும், உடலில் மிகவும் பலவீனம் இருக்கும். நோயாளி உடலை எழுப்ப முடியாது, எப்போதும் தூங்கிக் கொண்டே இருப்பார். நமது உடலில் இரத்தத்தின் குறைபாடு இருந்தால் எங்களுக்கு சிரமம் வரும், சிறிது வேளைக்கு மூச்சு திணறும். ஏனெனில் உங்கள் உடலின் தேவைகள் இரத்தத்தின் ஆக்சிஜன் அதிகமாக இருக்கிறது. ஆனால் உங்கள் உடலில் அவ்வளவு இரத்தம் இல்லை. உங்கள் நுரையீரல் ஆக்சிஜனை உள்ளே எடுக்க தொடங்குகிறது. ஏனெனில் உடலுக்கு ஆக்சிஜன் வழங்க வேண்டும். ஏனெனில் ஹீமோகுளோபின் குறைவாக உள்ளது. நமது நுரையீரலுக்கு அழுத்தம் அதிகரிக்கிறது. நமது மூச்சு திணறத் தொடங்குகிறது. எனவே இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவது வகை மூச்சு திணறல் பற்றிய சிக்கல் நாம் கூறியிருந்தோம். அது எப்போது ஏற்படுகிறது என்றால் சிறுநீரக செயலிழப்பு உள்ள நோயாளிகளில் மற்றொரு சிக்கல் நாம் காணலாம். அதாவது நோயாளியின் கால்களில் நீர் நிரம்பி இருக்கும். உங்கள் கால்களில் நீர் நிரம்பி இருப்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். நீங்கள் படுத்துக்கொண்டால் உங்கள் கால்கள் மேலே வருவீர்கள். உங்கள் நுரையீரல்கள் மற்றும் கால்கள் ஒரே நிலைக்கு வந்துவிடும். உங்கள் கால்கள் மற்றும் நுரையீரல்கள் ஒரே நிலைக்கு வந்துவிட்டால் உங்கள் கால்களில் இருந்து நீர் வெளியேறி உங்கள் நுரையீரல்களில் நிரம்பும். அப்போது என்ன ஆகும், நீங்கள் 5 அல்லது 10 நிமிடங்கள் படுத்திருப்பீர்கள். உங்களுக்கு உங்கள் மூச்சில் சிரமம் ஏற்படுகிறது என்று உணரத்தை தொடங்குவீர்கள். உங்களுக்கு மூச்சு திணறல் உணர்வு ஏற்படும். நீங்கள் நீரில் மூழ்குகிறீர்கள் போல தோன்றும். ஏனெனில் உங்கள் நுரையீரல்களில் நீர் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஆக்சிஜன் எடுத்து செல்லும் திறன் அல்லது நுரையீரல்களின் விரிவடையும் திறன் குறைகிறது. அங்கு நீர் நிரம்புவதால் கால்களில் நீர் ஏன் நிரம்புகிறது? எல்லா சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகளுக்கும் இந்த பிரச்சனை இல்லை. எனவே ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதனால் கால்களில் நீர் நிரம்பத் தொடங்குகிறது. இதை இப்போது நாங்கள் புரிந்து கொள்ள முயற்சிக்கிறோம். இதற்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் FT அறிக்கையை பார்க்க வேண்டும். அல்லது சில நேரங்களில் LFT அறிக்கையில் மொத்த புரதத்தின் மதிப்பு இருக்கும். அதாவது இரத்தத்தில் எவ்வளவு புரதம் உள்ளது, அதே போல அதற்கு கீழே மொத்த ஆல்புமின் மதிப்பு குறிப்பிடப்பட்டிருக்கும். எனவே ஒருவரின் உடலில் புரதத்தின் அளவு அல்லது ஆல்புமின் அளவு இவற்றில் ஏதேனும் ஒன்று சாதாரண மதிப்பை விட குறைவாக இருந்தால் இரத்தம் மெல்லியதாக ஆகிறது. மெல்லியதாக இருப்பதால் அதன் சில பகுதி திரவ பொருள் உடலின் நரம்புகளிலிருந்து வெளியேறி கால்களில் நிரம்பத் தொடங்குகிறது. இப்போது கால்களில் நிரம்பிய பிறகு நாம் கால்களை உயர்த்தினால் அது நுரையீரல்களில் நிரம்பும். எனவே முழுமையான புரதத்தின் குறைவால் உங்கள் கால்களில் வீக்கம் ஏற்படுகிறது. அதே போல ஒரு நோயாளியின் தைராய்டு மிகவும் பாதிக்கப்படும் போது, ஆனால் தைராய்டு அல்ல, தைராய்டு TSH, T3, T4 இவை பாதிக்கப்படும் போது அவரது உடலில் நாமும் வீக்கம் காணலாம், குறிப்பாக கால்களில். ஆனால் அதனால் சுவாசிக்கும் போது ஏற்படும் சிரமம் குறைவாகவே காணப்படுகிறது. நாம் ஹீமோகுளோபினை முடிக்க வேண்டும். நமக்கு ஹீமோகுளோபினை ஒரு சிறுநீரக வடிகட்டலில் முழு நிரப்ப வேண்டும். நமக்கு புரதத்தை கவனிக்க, உணவில் இரும்பை கவனிக்க, பால் நிலையை கவனிக்க, வைட்டமின் B, D ஆகியவற்றை கவனிக்க, உடலில் இரத்தம் உருவாக உடலில் இரத்தம் உருவாகும் போது நமக்கு நடக்கும் சிரமத்தை சுவாசிக்கும் போது ஏற்படும் சிரமத்தை தீர்க்கும். நாம் கால்களில் நீர் தேங்குகிறது என்று பேசும்போது உடலில் முழு புரதத்தை நிரப்ப வேண்டும். இப்போது புரதம் ஒரு விஷயம். அதை சிறுநீரக செயல்பாட்டுக்கு கொடுத்தால் கிரியாடினின் உருவாகும். கொடுக்கவில்லை என்றால் வீக்கம் வரும். கவனம் செலுத்த வேண்டும். நமது நுரையீரல் நமது சிறுநீரகத்தை விட பல மடங்கு முக்கியமானவை. ஏனெனில் சிறுநீரகம் பாதிக்கப்படும் என்றால் டயாலிசிஸ் செய்யப்படும் பயப்படுகிறார்கள். ஆனால் நுரையீரல் பாதிக்கப்பட்டால்
வெண்டிலேட்டர் மற்றும் டயாலிசிஸில் ஒன்றை தேர்வு செய்வீர்கள்? டயாலிசிஸைத்தானே. அதனால் இதன் காரணமாக நீங்கள் எப்போதும் உங்கள் நுரையீரலை பாதிக்க விடக்கூடாது. சிறுநீரகத்தை பாதுகாக்கும் முயற்சியில் இந்த விஷயம் நினைவில் இருக்கும். ஏனெனில் வெண்டிலேட்டர் உள்ளது மற்றும் வெண்டிலேட்டரிலிருந்து வெளியேறி மீண்டும் வருவது எளிதான வேலை அல்ல. அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்கள் உணவில் புரதத்தை சேர்க்க வேண்டும். ஆனால் புரதத்தை அப்படியே சேர்க்க வேண்டும். அது உடலில் உறிஞ்சப்பட வேண்டும். உடலில் கழிவுப் பொருட்களை உருவாக்கக்கூடாது. எனவே எவ்வளவு வான்கண் மூலங்கள், காய்கறி மூலங்கள் மற்றும் புரதம் இருக்கிறதோ அது ஒரு சிறுநீரக வடிகட்டலை எடுக்க முடியும். எப்படி சேர்க்கப்படுகிறதோ அதே போல அவனுக்கு கொடுக்கப்படும். ஏனெனில் அவனுடைய உடலின் தேவையாகும். புரதத்தின் கூடுதல் பொருட்கள் கிடைக்கின்றன, அவையும் கொடுக்கப்படுகின்றன. ஏனெனில் அவனுடைய உடலில் புரதம் நிரப்ப வேண்டும். சிறுநீரில் இழப்பாகும் புரதத்தை நாங்கள் தடுக்க வேண்டும். உடலிலிருந்து வெளியேறும் புரதம் வெளியே போகாமல் இருக்க வேண்டும். அதனால் நாங்கள் சிறுநீரில் புரதத்தை குறைக்கும் போது உணவில் அதிகரிக்கிறோம். நாம் உணவில் எடுத்துக்கொண்டது உடலில் தங்கத் தொடங்குகிறது. இரத்தத்தில் உள்ள புரதம் அதிகரிக்கத் தொடங்குகிறது. வயிற்றின் வீக்கம் குறையத் தொடங்குகிறது. அதே சமயம் நுரையீரலை பாதுகாக்க டயூரெட்டிக் மருந்துகளும் வைக்கப்படுகின்றன. உடலில் நீரின் அளவு குறைவாக இருக்க. இதனால் நுரையீரலுக்கு குறைந்தபட்சம் பிரச்சனை ஏற்படாமல் இருக்க, இரவில் தூங்கும் போது மூச்சு திணறல் ஏற்படாமல் இருக்க. அதனால் நீங்கள் இந்த வீடியோவை இங்கு வரை பார்த்திருந்தால் நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் சிறுநீரக செயலிழப்பு நிலைமையில் ஏன் பிரச்சனை வருகிறது, எந்த வகையான பிரச்சனை வருகிறது மற்றும் அதற்கான தீர்வு என்ன என்பதை. இருந்தாலும் உங்கள் மனதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால், எதையாவது கேட்க விரும்பினால் என்னிடம் கேட்கலாம். இதனுடன் நான் உங்களிடமிருந்து அனுமதி கேட்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை மகிழுங்கள்.